friends, welcome to I'm Techno Tamil. வீடியோல எப்படி ஈஸியா மினி மோட்டார் கார் செய்ய போறோம்னு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக். அப்பதான் எங்களோட வீடியோவை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். மினி மோட்டார் கார் செய்ய தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒரு மேட்ச் பாக்ஸ், இன்சுலேஷன் டேப், சின்ன ஸ்விட்ச் ஒன்று, AAA பேட்டரி ஒன்று, டிசி மோட்டார் ஒன்று, சின்ன கார் டயர் 2, ஒரு ரப்பர் பேண்டு. ஃபஸ்ட்டு நம்ம மேட்ச் பாக்ஸையும் மோட்டரையும் எடுத்துக்கிட்டு நம்ம கரெக்டாக மோட்டர் சைஸ் பார்த்து கார்னரில் ஹோல் போடணும். இது நம்ம ஓட்ட போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மோட்டரை நம்ம உள்ளே வச்சா கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம உரமாக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பேட்டரி எடுத்துக்கிட்டு ஒயரால் 2 சைடும் சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம சால்ட்ரிங் பண்ணி இன்சுலேஷன் டேப் போட்டு நல்லா ஒட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம சுவிட்சையும் சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ கனெக்ட் பண்ணியிருக்க மாதிரி நீங்களும் 3த்தையும் சேர்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் சுவிட்ச் போட்டால் மோட்ரு வேலை செய்தான்னு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட வேலை செய்தான்னு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் ஃபேனை மோட்டருக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் இந்த ஸ்மால் சுவிட்சை ஆன் பண்ணுறேன். பாருங்கள், சுற்றுறது உங்களுக்கு தெரியுது. இப்போ இந்த 3த்தையும் நம்ம மேட்ச் பாக்ஸ்குள்ளே வச்சிடலாம். இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரியே நீங்களும் பண்ணுங்கள். இதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சோன்னே இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இது நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்விட்சு கூட சைடில் செட் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம 2 வீல் எடுத்துக்கணும். சப்போஸ் உங்கள்கிட்ட வீல் இல்லைன்னா நீங்கள் பாட்டில் கேப் கூட வீலாக பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நம்ம வீலுக்கு வந்து 2 ஸ்ட்ரா தேவைப்படும். உங்கள்கிட்ட ஸ்ட்ரா இல்லைன்னா ஒரு தின் கார்ட்போர்ட் ஷீட்டை ரவுண்டாக மடித்து இங்கே ஒட்டிக்கலாம். இப்போ நம்ம 2 வீலையும் க்ளூ கன் யூஸ் பண்ணி ஒட்டிடலாம். இப்போ நான் ரப்பர் பேண்ட் போட்டிருக்க மாதிரி நீங்களும் போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நம்ம மினி மோட்டார் கார் ரொம்ப சூப்பராக வேலை செய்யுது. இது மாதிரி வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AM Techno சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.